மூச்சு தமிழகம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு குளிர்காலங்கள்ல அதிகமா பாதிக்கப்படுற ஆஸ்துமா, வீசிங் பற்றி தான் பார்க்க போறோம். ஆஸ்துமா அப்படின்னா மூச்சு திணறல் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த நம்ம லங்ஸ்ல இருக்கிற 2 ஸ்பாஞ்சி ஏர் ஃபில்டு ஆர்கன்ஸ், அதாவது நுரையீரல்ல 100க்கும் மேற்பட்ட 100ல இருந்து 150 ஆல்வியோல இருக்கிற இந்த பிராங்கஸ் வந்து ஆக்சிஜன் எடுத்து செல்ற மூச்சுக்குழாய், அதாவது பிராங்கஸ் அப்படின்னு பேரு. இந்த பிராங்கை வந்து பாதிக்கப்பட்டு புண்ணாகும் போது பிராங்கிட்டிஸ் ஏற்படுது. எப்போ அப்படின்னா பிராங்கிட்டிஸ் வந்து மூச்சுக்குள்ள ஏற்கனவே பிராங்கஸ்ல இருக்க அந்த புண்ணா இருக்கும் போது அந்த பிராங்கஸோட டயமீட்டர் சின்னதாகி அப்போ மூச்சு திணறல் ஏற்படும். ஏற்கனவே மூச்சு திணறல் அந்த புண்ணா இருக்கிற அந்த சுவாச குழாயில டஸ்ட் போகும்போது இன்னும் அந்த பிராங்கிட்டிஸ் இரிட்டேட் ஆகி அவங்களுக்கு ஆஸ்துமா பிரச்சனையை கொண்டு வரும். இந்த ஆஸ்துமா எந்த மாதிரி 2 ஆஸ்துமா பிரச்சனைகள் இருக்கும். ஒன்னு பாத்தீங்கன்னா அலர்ஜி பிராங்கைட்டிஸ், இன்னொன்னு வந்து சிஓபிடி, அதாவது கிரானிக் பிராங்கைட்டிஸ். அலர்ஜி பிராங்கைட்டிஸ் உதாரணமா வந்து அவங்களோட ஜெனட்டிக் ஆர்கன் மூலமா அம்மா அப்பாக்கு இருந்துச்சு அப்படின்னா பிள்ளைங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல நம்மளோட ஒவ்வாமைன்னு சொல்லுவாங்க, ஏதாவது சாப்பிடுற ஃபுட் அலர்ஜியா இருக்கலாம், இல்ல பெருக்கும் போதோ இல்ல அவங்களோட ஸ்ப்ரே பண்ணும் போது உடனே இமீடியட்டா அவங்களுக்கு அந்த ரியாக்ஷன் கொடுத்து மூச்சு வாங்குறது வந்துடும். சோ இது வந்து அலர்ஜி பிராங்கைட்டிஸ். இன்னொன்னு சிஓபிடி, கிரானிக் பிராங்கைட்டிஸ். கிரானிக் பிராங்கைட்டிஸ் எப்படின்னா அதிகமா 20-30 வருஷம் கண்டினியூவா சிகரெட் அடிச்சுட்டே இருக்கிறவங்களுக்கு, சிகரெட் கண்டினியூவா எடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த லங்ஸ் நுரையீரலை சுத்தி ஒரு படலம் ஏற்பட்டு அவங்களால மூச்சோட சிரமப்படுவாங்க. அது வந்து ஒரு 30 வருஷத்துக்கு அப்புறம் வரலாம், ஒரு சிலருக்கு 10 வருஷம் தொடர்ந்து அடிச்சுட்டு தான். இதுதான் சிஓபிடி. சோ இந்த அலர்ஜி பிராங்கைட்டிஸ் இருந்தாலும் சரி, கிரானிக் பிராங்கைட்டிஸா இருந்தாலும் சரி, என்ன காரணங்கள் இருக்கும் அப்படின்னா ஸ்மோக்கிங் அதிகமா பண்றது, டஸ்ட் உள்ள இடங்கள்ல ஒர்க் பண்றது. எக்ஸாம்பிளா பாத்தீங்கன்னா பஞ்சு காட்டன் ப்ரிப்பேர் பண்ற ஃபேக்டரியில ஒர்க் பண்றது, அப்புறம் ரொம்ப பெருக்கிற மாதிரி ஒர்க். இப்போ ஒரு தோட்டத்துல பெருக்குறாங்கன்னா அங்க வந்து அந்த புழுதி, அந்த தூசி வந்து வந்துட்டே இருக்கும். அந்த தூசி இன்ஹேல் பண்ணிட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். கிளைமேட் சேஞ்ச் ஆகுறது, அதிக குளிர் உங்களுக்கு ஒத்துக்காது, அதிக வெப்பமும் உங்களுக்கு ஒத்துக்காது. அப்புறம் சில்லுன்ற காத்த ஒரு சிலருக்கு வேலை எல்லாம் பாத்தீங்கன்னா விடிய காலம் 5 மணிக்குலாம் எந்திரிச்சு போற மாதிரி இருக்கும். சோ அது எல்லா கிளைமேட்ல இல்லாம இந்த மாதிரி பனிக்காலங்கள்ல அவங்க எந்திரிச்சு போகும்போது அந்த காத்த சுவாசிக்கும் போதே அவங்களுக்கு அதிகமான தும்மலோ அதை மூச்சு திணறலோ வர ஆரம்பிச்சிடும். சோ இந்த மாதிரி காரணங்களால் வரும். என்ன அறிகுறி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூச்சு திணறல் அதிகமா இருக்கும், அடுக்கு தும்மல், கண்டினியூவா தும்மிட்டே இருப்பாங்க. ஒரு சிலருக்கு தும்மிட்டே இருக்குல்ல, யூரின் கூட போக ஒரு சிலருக்கு வாய்ப்பு இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா மூக்குல இருந்து தண்ணி வடிஞ்சிட்டே இருக்கும், சளியா வராது, தண்ணியா மூக்குல இருந்து வந்துட்டே இருக்கும். இப்ப மூக்கு அடைப்பு இருக்கும், பேசும்போது பாத்தீங்கன்னா மூக்கு அடைச்ச மாதிரியே பேசுவாங்க, வரட்டு இருமல் இருக்கும், அடிக்கடி சளி பிடிக்கும். தூங்கி தண்ணியில கை வச்சிட்டாலும் அவங்களோட அந்த கண்டினியூவா தும்மல் இருந்துட்டே இருக்கும், சளி எப்போதுமே உங்களுக்கு இருந்துட்டே இருக்கும். அப்புறம் அதிகமா கவலையா இருப்பாங்க, ஏன்னா அவங்களால ஒரு நார்மலான ஒர்க் பண்ண முடியல, காலையில எந்திரிச்சுக்க முடியல, சாப்பாடு செய்ய முடியல. யூஸ்வலா காலையில அவங்களுக்கு வந்து பசி அந்த அளவுக்கு இருக்கு, அதனால ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருப்பாங்க. சோ இந்த மாதிரி பிரச்சனைகளா இருக்கும் போது ஸ்டீராய்ட்ஸும் வந்து அதிகமா எடுத்துக்கிற மெடிசின்ஸ் உள்ளவங்க, ஸ்டீராய்ட் டேப்லெட்ஸ் பாத்தீங்கன்னா வலி நிவாரணிகள், அதை அதிகமா எடுத்துக்கிறவங்க. இந்த காரணங்களால இந்த பிராங்கஸ் என்ன பண்ணும்னா அந்த மூச்சு குழாயின்ற உள்ள தசை வந்து சுருங்கிடும். சோ மூச்சு குழாய்க்கு இருக்கிற மூச்சு சிறுகுழல்கள், அதாவது பிராங்கஸ்குள்ள உள்ள இருக்கிற ஆல்வியோலர்கள் வந்து சுருங்கிடும். இந்த சுருக்கம் இருக்கும் போது மியூக்கஸ், அது உள்ள இருக்கிற நம்மளோட மூச்சு குழாய் வந்து ஆல்ரெடி உள்ள வந்து மியூக்கஸ்ன்ற ஜவ்வு வந்து அதுல ஆல்ரெடி இருக்கும். சளி போன்ற மியூக்கஸ் ஜவ்வு அதுல ஏற்கனவே இயற்கையாவே இருக்கும். அந்த ஜவ்வு என்னன்னா வீக்கம் ஆயிட்டு அந்த மூச்சு செல்ற பாதை, ஆக்சிஜன் செல்ற அந்த பாதை வந்து சுருங்கி நமக்கு வந்து இன்ஃபர்மேஷன் ஆயிடும். அது ரொம்பவே அதிகமா வீக்கம் ஆயிட்டா அந்த நேரத்துல ஏற்கனவே வீங்கி இருக்கு, அதுல இருந்து என்னாகுன்னா நீர் மாதிரி வர ஆரம்பிக்கும், தண்ணி மாதிரி கொட்ட ஆரம்பிக்கும். அந்த தண்ணி என்ன பண்ணா மூச்சு போற பாதையை ஸ்டாப் பண்ணிட்டு சுவாச குழாய் பாதையை ஸ்டாப் பண்ணிடும். அப்ப மூச்சு விடும்போது பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃபிகல்ட்டா ஃபீல் பண்ணுவாங்க. இன்னும் பாத்தீங்கன்னா அந்த சத்தம் பாத்தீங்கன்னா விசில் வர மாதிரி சத்தம் இருக்கும். அந்த விசில் வர சத்தத்தை தான் வீசிங்னு சொல்றோம். சோ இந்த ஆஸ்துமா பிரச்சனைய ஃபுல்லா குணமாக்க முடியாட்டாலும் நம்மளால கட்டுப்படுத்த முடியும். நம்மளோட ஃபுட் பேட்டர்ன்ல எப்போதுமே பாத்தீங்கன்னா உடனே ஸ்ட்ரெயிட்டா ஒரு இன்ஜெக்ஷன்ஸ் போகாம நம்மளோட உணவு முறைகள் மூலமா, இப்போ இந்த ஆஸ்துமா ப்ராப்ளம் வந்து அதிகமா இருக்கிற சம்மர் டைம்ல இருக்கும், அதிகமா இருக்க குளிர் டைம்ல இருக்கும். சோ அவங்க அதுக்கு முன்னாடி ப்ரிப்பரேஷன் ஆயிக்கணும். பனிக்காலம் வருதுன்னா அதுக்கு முன்னாடி, அதுக்குண்டான 1 மாசத்துக்கு முன்னாடி சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டாலே அவங்களால கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். எப்படி இது கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது பல்மனரி ஃபங்க்ஷன் டெஸ்ட்னு சொல்லுவாங்க. இந்த டெஸ்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களோட லங்ஸோட ஃபங்க்ஷன் லெவல் எப்படி இருக்குன்றத பாத்துக்கலாம். அப்புறம் பாத்தீங்கன்னா லங்ஸ் மீட்டர், அதாவது பீக் ஃப்ளோ மீட்டர். அந்த பீக் ஃப்ளோ மீட்டரை பாத்தீங்கன்னா நீங்க ஊத சொல்லுவாங்க. அந்த ஊதும் போது 50ல இருந்து 80 வரைக்கும் போச்சுன்னா நீங்க வந்து நார்மலா ஒரு அளவுக்கு உங்களோட லங்ஸ் வந்து கண்டிஷன்ல இருக்கு, உங்களால மேனேஜ் பண்ண முடியும், இப்பதான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருந்து புரிஞ்சுக்கலாம். இல்ல ரொம்பவே 50க்கு கீழே இருக்குன்னு சொன்னா ரொம்ப டேஞ்சரஸா இருக்கீங்க அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
இதுக்கு என்ன பண்ணலாம்னா ஸ்பைரோமீட்டர் ஒண்ணு கொடுப்பாங்க. அந்த ஸ்பைரோமீட்டர்னா அந்த இதுல 3 பால்ஸ் மாதிரி இருக்கும். அதை நீங்க ஊதும் போது நீங்க அந்த பால்ஸ் வந்து கரெக்டா 3 டச் ஆகணும். அதோட நீங்க ஊதுற லெவல் வச்சு உங்க லங்ஸ் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு எந்த அளவுக்கு வீக்கா இருக்குன்னு உங்களால கண்டுபிடிச்சிக்க முடியும். இப்ப வந்து அவங்களுக்கு ஆஸ்மா ப்ராப்ளம் இருக்கு அப்படின்றவங்க ஸ்ட்ரெயிட்டா உடனே இன்ஜெக்ஷன் அந்த மாதிரி போவாங்க. கூடுமான வரைக்கும் இன்ஜெக்ஷன்ஸ் மாதிரி போகாம இன்ஹேலர் அண்ட் ஸ்பேஸ் இன்ஹேலர் அந்த மாதிரி எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ரொம்ப சளி அதிகமா இருக்குன்னு ஹாஸ்பிட்டல் போனீங்கனாலே நெபுலைசர் கொடுப்பாங்க. நெபுலைசர் கொடுக்கறது மூலமா ஒரு சூடான நீராவி உள்ள போயிட்டு அதுல இன்ஜெக்ஷன்ஸ் கொடுப்பாங்க, மெடிசன்ஸ் ஆட் பண்ணிருப்பாங்க. அதை நீராவி நீங்க எடுக்கும் போது ஸ்டீம் பண்ணும் போது உங்க லங்ஸுக்கு மேல படலமா படிஞ்சிருக்கிற சளி கரைஞ்சு வெளியில வரும். அதை நீங்க இருமி வெளியில துப்புனாதான் உங்களுக்கு அந்த லங்ஸ் திருப்பி கிளியர் ஆகும். சோ இந்த மாதிரி மெத்தட்ஸ் வந்து ஹாஸ்பிட்டல்ல ஃபாலோ பண்றாங்க, நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆனா இந்த தியோஃபிலின்ற ஒரு இன்ஜெக்ஷன்ஸ் வந்து வெயின்ல போடுற இன்ஜெக்ஷன் அது கூடுமான வரைக்கும் அவாய்ட் பண்றது ரொம்ப நல்லது. ஏன்னா அது வந்து நரம்பு தளர்ச்சிகளை பிற்காலத்துல ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. சோ அதை வந்து நீங்க ஸ்டாப் பண்றது ரொம்பவே நல்லது. அப்புறம் இந்த ஆஸ்மா ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ஆல்ரெடி எனக்கு ஆஸ்மா ப்ராப்ளம் 2 இயர்ஸ் 3 இயர்ஸா இருக்கு, இப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்றவங்க யாரா இருந்தாலும் ஸ்மோக்கிங் ட்ரிங்க்ஸ் ஸ்டாப் பண்றது நல்லது. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி ஸ்மோக்கிங் ட்ரிங்க்ஸ் பண்ணும்போது ஏற்கனவே அந்த லங்ஸ் பாதிக்கப்பட்டிருக்க லங்ஸ் நீங்க திருப்பியும் ஸ்மோக் பண்ணீங்கன்னா இன்னுமே அது மோசமாயி டேஞ்சரஸ் கண்டிஷன் ஆகும். சோ அதை நீங்க டோட்டலா ஸ்டாப் பண்ணது நல்லது. அப்புறம் டியோடரண்ட் பாடி ஸ்ப்ரே வந்து நீங்க யூஸ் பண்றது ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஒரு சிலருக்கு பாடி ஸ்ப்ரே வேற யாரோ ஸ்ப்ரே பண்ணா கூட அவங்களுக்கு வந்து அந்த இன்ஃபெக்ஷன்ல தும்பிக்கிட்டே இருப்பாங்க, மூச்சுல சிரமப்படுவாங்க. சோ அதை நீங்க அவாய்ட் பண்ணிக்கலாம். டஸ்ட்ல இருந்து உங்களால எந்த அளவுக்கு உங்களை ப்ரொடெக்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. இப்ப சாம்பிராணி புகை போடுறாங்க அப்படின்னா அங்கிருந்து நீங்க விலகி இருக்கலாம். வீடு பெருக்குறாங்கன்னா அதை நீங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். டஸ்டிங் பண்றது வேற யாராவது வேலை பார்க்க சொல்லலாம். அப்புறம் முக்கியமா நீங்க பாக்குற வேலை வந்து தூசி உள்ள சம்பந்தப்பட்ட வேலையா இருக்கக்கூடிய, ஏற்கனவே சொல்லியிருக்கிற அந்த பஞ்சு காட்டன் செய்யற ஃபேக்டரிஸ்ல இருந்தீங்கன்னா அதுல இருந்து அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு. இவங்க இந்த ஆஸ்மா இருக்கிறவங்க என்ன மாதிரி ஃபுட்டை வந்து அவாய்ட் பண்ணா என்ன சாப்பிட்டுக்கலாம் பாத்தீங்கன்னா, பால் வந்து ஆஸ்மா இருக்கலாம் ஆகவே ஆகாது. சோ பாலை வந்து அவாய்ட் பண்றது, பால் மற்றும் பால் சம்பந்தப்பட்ட அதாவது மில்க் ப்ராடக்ட்ஸ், பன்னீர் இந்த மாதிரி பொருட்களை வந்து சீஸ் இதெல்லாம் ஸ்டாப் பண்றது அவங்க வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஆஸ்மா ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு வந்து டைஜஸ்ட் ஆகிற அந்த இது வந்து ரொம்பவே கொஞ்சம் கெப்பாசிட்டி கம்மியா இருக்கும். சோ அப்ப வந்து நீங்க இந்த மாதிரி ஹெவி ஃபுட்ஸ் எடுக்கும் போது என்ன ஆகுனா டைஜஸ்ட் ஆகாது, அது என்ன ஆகுனா மலச்சுக்குள்ள கொண்டு போய் விட்டுரும். சோ அதை நீங்க கம்மி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்வீட்ஸ், இனிப்பு, எண்ணெயில செஞ்ச அதிகமான பலகாரம், புளிப்பான உணவு, புளிப்பானா தயிர், லெமன் ஜூஸ், இதை கொஞ்சம் நிப்பாட்டிக்கிட்டீங்கனாலே வந்து உங்களுக்கு அந்த பாதி வந்து இந்த ப்ராப்ளம் இருக்காது. ஏன்னா ஆஸ்மா ப்ராப்ளம் எனக்கு வந்து குறிப்பா முக்கியமா சொன்னீங்கன்னா இந்த பனிக்காலங்கள் தான் அதிகமா அக்ரிஷனா இருக்கும். சோ அந்த டைம்ல நீங்க குறைச்சிக்கிட்டீங்க என்னென்ன நம்ம ஃபுட்டை நம்ம ஸ்டாப் பண்ணணும், எதை எடுத்துக்கணும்ன்றது நீங்க டிவைட் பண்ண ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் சில்லுன்னு எப்போ ஃப்ரிட்ஜ்ல இருக்க தண்ணியை குடிக்காம இருக்கிறது ரொம்பவே நல்லது. பெட் அனிமல்ஸோட விளையாடுறது, ஏன்னா பெட் அனிமல்ஸ் கூட அந்த முடியோட ஹேர் பட்டாலும் அதுவும் ஒரு சிலருக்கு அலர்ஜி ஆகும். அப்புறம் நீச்சல் குளத்துல குளிக்காம கூடுமான வரைக்கும் கொஞ்சம் ஹாட் வாட்டர்ல அவங்க குளிச்சாங்கன்னா, ஏன்னா ஹாட் வாட்டர்ல குளிக்கும் போது அவங்களோட லங்ஸ், முதுகு அதுல ஹாட் வாட்டர் விடும் போது அந்த பிளட் சர்க்குலேஷன் ரொம்ப நல்லா இருக்கும். சோ நீச்சல் குளத்துல குளிக்கிறத தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. சிறுதானியங்கள் இந்த ஆஸ்மா பேஷண்ட்ஸ் வந்து தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா சிறுதானியங்கள் என்ன பண்ணும்னா நமக்கு உடம்புல குளிர்ச்சி ஏற்படுத்தும். ஆல்ரெடி ஆஸ்மா ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு சளி கோல்ட்ல இருப்பாங்க. சோ அவங்க வந்து சிறுதானியங்களை எடுத்துக்காம ஈஸியா டைஜஸ்ட் ஆகிற மாதிரி புழுங்கல் அரிசியில செஞ்ச கஞ்சி எடுத்துக்கலாம். சிவப்பு அரிசியில செஞ்ச அவல், அப்புறம் சிவப்பு அரிசியில சாப்பிடலாம். சிவப்பு அரிசின்னு சொன்னா அது வந்து மாப்பிள்ளை சம்பான்னு சொல்லுவாங்க. அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வந்து எனர்ஜியை கொடுக்கும். அப்புறம் உப்புமா, கூடுமான வரைக்கும் மிளகு அதிகமா உங்களோட சாப்பாட்டுல உணவுல எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. மிளகு ரசம் சாதம், இட்லி, ஈஸியா டைஜஸ்ட் ஆகுற இடியாப்பம் அந்த மாதிரி நீங்க சாப்பிட்டுக்கலாம். முக்கியமா நீர்ச்சத்து உள்ள காய்கறிகளை அவங்க வந்து இந்த ஆஸ்மா பேஷண்ட்ஸ் அறவே எடுத்துக்கவே கூடாது. புடலங்காய், சொரக்காய், வெள்ளரி, பூசணி இந்த மாதிரி காய்களை அவங்க தவிர்க்கணும். அப்புறம் கிழங்கு வகை மற்றும் கடல் வகை உணவுகள் பாத்தீங்கன்னா மீன்ல வந்து ஒரு சிலருக்கு இது ஒத்துக்காத அலர்ஜி ரியாக்ஷன்ஸ்னாலதான் இந்த ஆஸ்மா ப்ராப்ளம் இருக்கிறதுனால அவங்க இது வந்து அறவே தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. அப்புறம் வாழைப்பழம், அவங்க என்ன பழம் எடுத்துக்கலாம்னு பாத்தீங்கன்னா வாழைப்பழம் நிறைய சாப்பிடலாம். மாதுளம்பழம், அன்னாச்சி பழம், இந்த பழங்களை கூட கொஞ்சம் பீஸா கட் பண்ணிட்டு மிளகு தூள் ஆட் பண்ணி அவங்க சாப்பிடலாம். மிளகு தூள் வந்து ஆஸ்மா பேஷண்ட்ஸ்க்கு ரொம்பவே உடம்புக்கு நல்லது. அப்புறம் கிரேப்ஸ் அண்ட் ஆரஞ்சு வந்து அவங்க இந்த விட்டமின் சி கண்டென்ட் உள்ள ஃப்ரூட்ஸ் வந்து தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. இப்ப நைட் டைம்ல தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்களால தூங்க முடியாது, மூச்சோட சிரமப்படுவாங்க. இந்த ஸ்ட்ரெயிட்டா படுத்துட்டு இருக்கும் போது அவங்களால படுக்க கூட முடியாது. சோ அப்பனா உட்கார்ந்து இருந்துட்டே ஒரு சிலர் தூங்குவாங்க. சோ இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க கற்பூரவள்ளி இலை, துளசி, கரிசலாங்கண்ணி இந்த இலைய வந்து உதுத்து வச்சுட்டு இந்த இலைய வந்து அப்படியே ஒரு 100 டம்ளர் தண்ணியை கொதிக்க வச்சு அதுல போட்டு கஷாயம் மாதிரி பண்ணி குடிக்கவும் செய்யலாம். அதே சமயத்துல கற்பூர இலை, துளசி, கரிசலாங்கண்ணிய கொஞ்சம் உலர்த்தி அதை காய வச்சு பவுடர் பண்ணி வச்சுட்டு டெய்லி ஒரு ஸ்பூன் வந்து அதோட தேன் கலந்து உங்களுக்கு சாப்பிடலாம். தேன் தாராளமா ஆஸ்மா பேஷண்ட் சாப்பிடலாம். சோ இதை குடிக்கும் போது அவங்களுக்கு ரொம்பவே அந்த
ஆஸ்மால வர மூச்சு திணறல் சளி வந்து குறையும், ஃப்ரீக்வெண்டா வர அந்த சளி வந்து குறையும். அப்புறம் திப்பிலி பொடி, திப்பிலி வந்து நீங்க பவுடர் பண்ணி வச்சுட்டு அதையும் தண்ணியில கொதிக்க வச்சு நீங்க குடிக்கலாம். தண்ணி இப்போ டெய்லி வந்து கூடுமான வரைக்கும் மலச்சிக்கல் இருக்கும், தண்ணி நிறைய குடிக்கணும். சோ இந்த ஆஸ்மா பேஷன்ஸ் இருக்கிறவங்க தண்ணி அறவே எடுத்துக்க மாட்டாங்க. சோ அந்த மாதிரி இல்லாம கொதிக்க வைக்கிற தண்ணியில திப்பிலியை போட்டு நீங்க வந்து கொதிக்க வச்சு ஆற வச்சு அதை குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அப்புறம் தூதுவளை, மிளகு, சுக்கு, திப்பிலி இதை வந்து நீங்க அரைச்சு வச்சுட்டு தண்ணியில கொதிக்க வச்சு ஒரு டிகாஷனா நீங்க ஒரு தேநீரா நீங்க குடிக்கலாம். ஏன்னா ஆஸ்மா இருக்கிறவங்க பால் குடிக்கிறது சுத்தமா அந்த ஆஸ்மா பேஷன்ஸுக்கு ஒத்துக்காது. அப்படி இருக்கும்போது அவங்க ஒரு நாள் முழுக்க பனிக்காலங்கள சூடா ஏதாவது குடிக்கணும் அப்படின்னு பால் கலந்த டீ குடிக்காம இந்த பொருட்களை கலந்த ஒரு டிகாஷனை போட்டு அவங்க குடிச்சிட்டு வரலாம். அதுக்கப்புறம் முசுக்க கீரை, அந்த கீரையை சாறு எடுத்து அந்த சாரோட திப்பிலியை வந்துட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சு திருப்பி அதை காய வச்சு பொடி பண்ணி வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவு குறைஞ்சது ஒரு 14 நாளைக்காவது தேனோட கலந்து அவங்க சாப்பிட்டுட்டு வரும்போது ரொம்பவே அவங்களுக்கு குறையும். அந்த மூச்சு திணறல் சுத்தமாவே இருக்காது, அது குறையும். அதுக்கப்புறம் இன்னொன்னு பாத்தீங்கன்னா பலாப்பழ வேறு, அந்த பலாப்பழ வேரை வந்து வேக வச்சு அந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணி அதோட வந்து பலாப்பழ சாறை வந்து கலந்து குடிக்கும் போது உங்க உடம்புல இருக்கிற குளிர்ச்சியை ஸ்டாப் பண்ணும். அதே சமயத்துல உங்களுக்கு அந்த பிராங்கோ டைலட்டஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிவிடும். ஏன்னா மூச்சு குழாய் வந்து உங்களுக்கு அடைப்பு ஏற்படுறதுனாலதான் மூச்சு திணறல் வரும். சோ அந்த அடைப்பு வந்து இயற்கையாவே அது வந்து வழி வந்து கரெக்டா உங்களுக்கு பண்ணி வைக்கும். அந்த டைலட்டஸ் அந்த வீக்கத்தை வந்து கம்மி பண்ணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கண்டங்கத்திரி செடி வேர் எடுத்து அதை காய வச்சு பொடி பண்ணி அதை தேன்ல கலந்து குடிச்சிட்டு வரலாம். இதுல நான் சொன்னது ஏதாவது ரெண்டாவது நீங்க ஃபாலோ பண்ணலாம். அப்புறம் சித்திரத்தை உங்களுக்கு வந்து சளிய குணமாக்கக்கூடிய சித்திரத்தை வந்து ஏன்னா ஒரு ஹெல்த்தி பர்சன்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னா இப்போ ஒரு தூசி கிட்ட போகும்போதோ இல்ல பெருக்கும்போது தும்மல் வந்துச்சுன்னா உடனே வாய் வழியா என்ன பண்ணிடுவாங்க, அது இருமிட்டாங்கன்னா அந்த டஸ்ட் உள்ள போகாம வெளியில பிரிவென்ட் ஆயிடும். இதே மூக்கு வழியா இன்ஹேல் பண்ணும் போது என்ன பண்ணுவாங்கன்னா தும்மிட்டா இன் ஹெல்த்தி பர்சன்ஸ்க்கு அது உள்ள அலோ பண்ணாது. சோ தும்மிட்டாங்கன்னா அந்த டஸ்ட் உள்ள என்ட்ரி ஆகாது. ஆனா ஆஸ்மா பேஷன்ஸ் இருக்கிறவங்க ஆல்ரெடி வீக்கா இருப்பாங்க, அப்ப என்ன பண்ணுவாங்க, தூசி ஆட்டோமேட்டிக்கா உள்ள போயிடும். அவங்களுக்கு தும்பல இருமல் இல்லாம ஸ்ட்ரெயிட்டா உள்ள போயிட்டு அது லங்ஸ்ல போய் செடிமெண்டேஷன் ஆகும். சோ அந்த மாதிரி செடிமெண்டேஷன் ஆயிட்ட பிறகு அந்த சளி இன்னும் அதிகமாயிட்டு அவங்களால வறட்டு இருமலா இருக்கும். சளி வெளியில வராது. கொஞ்சம் ஒரு டிராப் சளி வந்தாலே அவங்க ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸ்ட் ஆன மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. சோ அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்னா சித்திரத்தை நீங்க நல்லா பொடி பண்ணிட்டு அதை வந்து ஒரு தேன்ல கலந்து சாப்பிடவும் செய்யலாம். தண்ணியில வந்து கொதிக்க வச்சு அது டீ மாதிரி குடிச்சிட்டு வரலாம். அதுக்கப்புறம் நைட்ல தூங்குறதுக்கு முன்னாடி உங்களோட நெஞ்சு பகுதியில கடுகு எண்ணெய் ஒரு 50 ml அளவு நீங்க லைட்டா சூடு பண்ணிட்டு அதுல பூங்கற்பூரம் அதை வந்து நல்லா பொடி பண்ணி 2 நிமிஷம் நீங்க சூடு பண்ணி இறக்கிட்டு அந்த வெதவெதப்பான சூட்லயே உங்க ஃபிங்கர் பேட்ஸ் உங்க கையிலேயே எடுத்துட்டு உங்க நெஞ்சிலையும் முதுகுலையும் போட்டுட்டு வரும்போது அந்த லங்ஸ் போய் இறுகிதான் உங்களுக்கு மூச்சு திணறல் வரும். அது வந்து தூங்குறதுக்கு முன்னாடி இதை பண்ணினீங்கன்னா அந்த மூச்சு திணறல் உங்களுக்கு கம்மியாகும். அதுக்கப்புறம் அப்படின்னா நீராவி, எல்லா நுரையீரலுக்கும் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வா இருக்கிறது நீராவி. ஏன்னா இப்ப இந்த கொரோனா டைம்ல கூட பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே சொன்னது நீராவி பிடிக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா நம்மளோட பிராங்கஸ் வந்து டைலேஷன் பண்ணி கொடுக்கறது இந்த நீராவி. சோ அந்த நீராவி என்ன பண்ணுங்க, ஒரு அகன்ற பாத்திர தண்ணி எடுத்துட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை இறக்குன உடனே அதுல வந்து வேப்பிலை, கல்லுப்பு, மஞ்சள் போட்டு நீராவி பிடிக்கலாம். இன்னொன்னு வந்து அதே நீராவில ஒரு மெத்தட் பண்ணலாம். ரெண்டாவது ஆல்டர்னேட்டிவா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்ணலாம். ஓமத்தோட விதைகள் அதை வந்து அந்த கொதிக்கிற தண்ணியில போட்டு 2 நிமிஷம் போட்டு ஆற வச்சு அந்த ஓமத்தோட வேப்பரோட நீங்க எடுத்துக்கணும். இந்த ஓம விதைகள் என்ன பண்ணா உங்களோட பிராங்கஸ் போற சுவாச குழாயை வந்து அதுல நடுவுல ஏதாவது அடைப்பு இருந்தாலோ சளி இருந்தாலோ அதை வந்து கிளியர் பண்ணும். அதுக்கப்புறம் உங்களோட சாப்பாடு நீங்க சாப்பிட்ட பிறகும் சரி, சாப்பிடறதுக்கு முன்னாடியே வந்து இப்பதான் எனக்கு ஒரு 3 மாசமா எனக்கு இந்த ஆஸ்மா ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க கிராம்பு 4, பூண்டு 2, மிளகு 5, மஞ்சள் சிறிதளவு இதை போட்டு நீங்க கொதிக்க வச்சு குடிச்சிட்டு வரீங்க. அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு 2 வேளை காலையிலயும் ஈவினிங் நீங்க குடிச்சிட்டு வரீங்க. ஒரு வாரம் குடிச்சிட்டு வந்தாலே உங்க நல்ல ஒரு ரிலீஃப் தெரியும். அதே சமயத்துல இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னும் போது, ஏன்னா பூண்டு வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் ரொம்ப ஹைலி ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அண்ட் ஆன்டிபயோட்டிக். இதுல இருக்க அலிசின்ற பொருள் வந்து எந்த சளியும் உடம்புல தங்க விடாது, அது வந்து மழை வழியா தள்ளிடும். சோ அதனால இதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி சாறு, ஏன்னா ஆஸ்மா பேஷன்ஸ் இருக்கிறவங்களுக்கு ஈஸியா டைஜஸ்ட் பண்ற கெப்பாசிட்டி இருக்காது, கொஞ்சம் கொஞ்சமா கம்மி ஆயிட்டு இருக்கும். ஏன்னா அந்த இதயத்துக்கு போற பிளட் வெசல்ஸ் நம்மளோட இதயத்துக்கும் நுரையீரலுக்கும் ரொம்பவே கனெக்ஷன் இருக்கிறதுனால அந்த பிளட் வெசல்ஸ் ரொம்பவே வீக்கா இருக்கும். சோ அதனால கரெக்டான டைஜஷன் ப்ராசஸ் இருக்காது. சோ டைஜஷன் ப்ராசஸ் இருக்காதனால இஞ்சி சாறு நீங்க அப்பப்ப குடிச்சிக்கலாம். ஒரு இஞ்சி அரைச்சு வச்சுட்டு அது வந்து ஒரு ஸ்பூன் அளவு தண்ணியில கலந்து கொதிக்க வச்சு ஒரு தேன் கலந்து சாப்பிடலாம். நீங்க அப்படியும் குடிக்கலாம். அப்படி குடிக்கும் போது நீங்க என்ன சாப்பிட்டாலும் என்ன பண்ணா டைஜஸ்ட் ஆகி போயிடும். இது எதுக்காக சொல்றேன்னா இந்த ப்ராப்ளம்
ஆஸ்மா ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு சரியா சாப்பிட மாட்டாங்க, காலையில இருந்துச்சுன்னா பசிக்காது, நைட் எல்லாம் சரியா தூங்கி இருக்க மாட்டாங்க, அந்த இரிட்டேஷன்ல அவங்களுக்கு ஏர்லி மார்னிங் கொஞ்சம் ரொம்ப நேரம் தூங்குவாங்க. அப்படி நடக்கும்போது என்னாங்கன்னா உங்களுக்கு பசி சரியா இருக்காது. 2 வேளை சாப்பாடா கன்வெர்ட் ஆகும். அதே சமயம் தண்ணி குடிக்கிறது கம்மியாகும். அப்ப மலச்சிக்கல் அதிகமா இருக்கும். இந்த மலச்சிக்கல் அதிகமா இருந்துச்சுன்னா 2 நாளைக்கு ஒரு முறை அடிக்கடி மலச்சிக்கல் இருக்குன்னு சொன்னா என்ன ஆகும்னா பைல்ஸ் வர ஆரம்பிக்கும். சோ இதை ஸ்டாப் பண்றதுக்காக நீங்க இஞ்சி சாறு தினமுமே நீங்க குடிச்சிட்டு வரது ரொம்பவே உங்களுக்கு நல்லது. அப்புறம் பாத்தீங்கன்னா நஞ்சு, அருப்பான், மூலிகை அதோட வேற வந்து கிராமத்துல கிடைக்கும். அதே சமயத்துல அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்து, சிட்டியில இருக்கிறவங்க நாட்டு மருந்துல கிடைக்கும். அதை நீங்க கொதிக்க வச்சு தாராளமா குடிச்சிட்டு வரலாம். அப்படி குடிச்சிட்டு வரும்போது நல்லா உங்களுக்கு ஒரு சில நேரங்கள வாந்தி வரும். ஏன்னா சளி எனக்கு இருக்கு, நான் இருமுறேன், ஆனாலும் வெளியில வரமாட்டேங்க, எவ்வளவு மெடிசன் சாப்பிட்றேன் அது வரமாட்டேங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இதை நீங்க குடிக்கும் போது உள்ள இருக்கிற சளியை கரைச்சிட்டு வெளியில வரும். அந்த வாமிட் பண்ணும் போது உங்களுக்கு எல்லா சளியும் வெளியில வந்துடும். உங்களால மூச்சு சிரமமா இருக்கு, மூச்சு சிரமமா இருக்குன்றவங்க இது குடிக்கலாம். அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த நீராவி பிடிக்கும் போதே நெஞ்சருப்பான், இந்த நஞ்சு அருப்பான் இலையும் நொச்சி இலை கற்பூரவள்ளி இந்த இலைய நீங்க போட்டு அதுல நீங்க ஆவி பிடிக்கும் போது உங்களுக்கு உங்களோட சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் ஒரு சில நேரங்களில் இந்த மூச்சு திணறல் ப்ராப்ளம் வரும். அது சளி என்ன நீர் என்ன டாக்டர் என்ன சொல்லிருப்பாங்கன்னா மூக்கு சுத்தி இருக்குது, கண் புருவங்கள்லாம் தண்ணி இறங்கிட்டு இருக்கு அப்படின்னுவாங்க. சோ இந்த இலைய போட்டு நீங்க நீராவி பிடிக்கும் போது அது ஸ்ட்ரெயிட்டா போட்டு அங்க இருக்கிற நீரை வந்து வெளியில எடுத்து கொண்டு வரும், வியர்வையா வெளியில எடுத்துட்டு வரும். சோ நம்மளோட கழிவுப்புறம் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், சளி வியர்வை மலம் எல்லாமே நம்மளோட கழிவு பொருட்களை வெளியில தள்ளுறது. சோ இந்த மாதிரி நீராவி பிடிக்கும் போது உங்களுக்கு நல்லாவே அந்த மூச்சு திணறல் குறையும், உங்களுக்கு அந்த சளியும் வெளியில வரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும், நான் ஏற்கனவே சொன்னேன் பல்மரி ஃபங்க்ஷன் டெஸ்ட் மூலமா அதை நீங்க புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு. ஸ்பைரோமீட்டரி அந்த பால் ஊதுறது. இன்னொன்னு வீட்லயே நீங்க பண்ணீங்கன்னா பலூன் ஒரு குறிப்பிட்ட அளவு கொஞ்சம் ஒரு 10 ரூபாய் அந்த மாதிரி ஒரு பலூன் வாங்கி 1 or 2 பலூன்ஸ் ஒரு நாளைக்கு 2-3 பலூன் ஊதி நீங்க பண்ணும் போது உங்களோட லங்ஸ் எக்ஸ்பேண்ட் ஆகும். உங்க லங்ஸ்க்கு வந்து எக்ஸசைஸ் மாதிரி இருக்கும். கூடுமானவருக்கு மூச்சு பயிற்சி எடுக்கிறது நல்லது. ஒரு மூக்கு வழியா மூச்சு எடுத்து இன்னொரு வழியா மூச்சு நீங்க விடும் போது ரொம்பவே உங்க லங்ஸ் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு போல்ல தண்ணி எடுத்துட்டு உங்க வாயில ஸ்ட்ரா வச்சு நீங்க ஊதுனீங்கன்னா தண்ணியில ஊதணும். அப்ப தண்ணியில பபிள்ஸ் வரணும். அப்ப என்ன ஆகுனா உங்க லங்ஸ்ல எக்ஸசைஸ் மாதிரி ஆகும். சோ இந்த சளி இருக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த எக்ஸசைஸ் முடிச்ச ஒரு ½ hour சளி வெளியில வரும். இதை நீங்க பிராக்டிஸ் பண்ணலாம். அப்புறம் எந்த சாப்பாடு இருந்தாலும் கொஞ்சம் லைட்டா சூடோட சாப்பிடுறது ரொம்ப சில்லுன்னு ஆறி போய் சாப்பிடாம கொஞ்சம் லைட்டா சூடோட சாப்பிடுறது ரொம்பவே நல்லது. அப்புறம் மலச்சிக்கல் சொல்லியிருந்தா மலச்சிக்கல் வந்து வராம இருக்கிறதுக்கு கூடுமானவருக்கு செவ்வாழைப்பழம் சாப்பிடலாம். செவ்வாழைப்பழத்துல வந்து அதிகமா பொட்டாசியம் இருக்கு. சோ இந்த பொட்டாசியம் எதுக்கு ஹெல்ப் பண்ணா நம்ம பிளட் வெசல்ஸ், ஏற்கனவே சொன்ன பிளட் வெசல்ஸ் வந்து ரொம்ப வீக்கா இருக்கும் ஆஸ்மா பேஷண்ட்ஸ்க்கு. சோ அந்த பிளட் வெசல்ஸ கொஞ்சம் பூஸ்டிங் பண்றது இந்த பொட்டாசியம். செவ்வாழைப்பழம் அவங்க டெய்லியும் சாப்பிடலாம். ஒரு சிலருக்கு இல்ல பழம் வந்து ஆஸ்மா பேஷண்ட் செவ்வாழைப்பழம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க, அப்படிலாம் கிடையாது, தாராளமா செவ்வாழைப்பழம் சாப்பிடலாம். அப்புறம் வெஜிடபிள் சூப் ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் 2 வேளை 1 வேளையா வெஜிடபிள் சூப் குடிக்கலாம். அந்த வெஜிடபிள்ஸ்ல உங்களுக்கு நீர்ச்சத்து காய்கறி இல்லாம உங்களோட பீன்ஸ் கால்சியம் இருக்கு. சோ அந்த மாதிரி பீன்ஸ் வெஜிடபிள்ஸ் நீங்க ஆட் பண்ணி வெங்காயம், சின்ன வெங்காயம், பீன்ஸ் அந்த மாதிரி போட்டு அதுல மிளகு, சீரகம், மஞ்சத்தூள் போட்டு கொதிக்க வச்சு அதை ஃபில்டர் பண்ணி நீங்க குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு அந்த மிளகும் போய் சேரும். சூடா ஏன்னா பனிக்காலத்துல இருக்கிறவங்க எல்லாருமே அதிகமா லைக் பண்ணி சாப்பிடுறது டீ, காஃபி தான் குடிப்போம். சோ இந்த ஆஸ்மா பேஷண்ட்ஸ் இருக்கிறவங்க வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி குடிக்கலாம். ஏன்னா இதுல இருக்கக்கூடிய அந்த மிளகு வந்து உங்களுக்கு ரொம்ப ஹைலி ஆன்டிபயோட்டிக். அப்புறம் நான் சொன்னேன் ஏற்கனவே நரம்பு மூலமா போட்டுக்கிற இன்ஜெக்ஷன்ஸை வந்து ஸ்டாப் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொன்னேன். ஏன்னா பிராக்டிகலாவும் பாத்துருக்கிறேன், அனுபவத்துல உண்மையில சொல்றேன். அது வந்து டெரிஃபிலின்ற இன்ஜெக்ஷன் போடுவாங்க. அது என்னன்னா அடிக்கடி அந்த நரம்புல இன்ஜெக்ஷன்ஸ் போடும்போது அவங்க நரம்பு ஒரு குறிப்பிட்ட இயர்ஸ், ஒரு 10 or 15 இயர்ஸ்க்கு அப்புறம் அது டோட்டலாவே அவங்க நரம்பு வந்து வீக் பண்ணிடும். அவங்களால ஒரு குறிப்பிட்ட அளவு நடக்க முடியாது, ரொம்ப டயர்டா ஃபீல் பண்ணுவாங்க. இது நேச்சுரலாவே டீல வந்து தியோஃபிலின்ற பொருள் இருக்கு. இந்த தியோஃபிலின் வந்து நீங்க டீல இருக்கிறதுனால பால் கலக்காம சாதாரணமா தண்ணி ஒரு 100 ml கொதிக்க வச்சு டீ தூள் போட்டு நீங்க குடிச்சிட்டு வரலாம். அதோட நான் ஏற்கனவே ஒரு சில வீடியோல சொல்லியிருக்கேன், இந்த லவங்கப்பட்டை டீ போட்டு குடிக்கலாம், ஆவாரம்பூ டீ போட்டு இந்த மாதிரி டீ குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து அந்த மூச்சு திணறல் இருக்காது, உங்களுக்கு சளியும் கரைஞ்சு வெளியில வரும். சோ இந்த பயனுள்ள தகவலை ஆஸ்மா பேஷண்ட்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.